ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேச்சர் பவரில் வந்து கிளிசரின் சோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிளிசரின் சோப்பு வந்து 3 ஃப்ளேவரில் கிடைக்குது. இது வந்து ஹனிங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 98% வந்து நம்மளுக்கு வந்து கிளிசரின் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கிளிசரின் இருந்தாலே நல்ல ஒரு மாய்ஸ்சரைஸாக ஃபேஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு வந்து 125 கிராம் வந்து நம்மளுக்கு 50 ருபீஸில் கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இது எல்லா ஸ்கின் உள்ளவங்களும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஸ்கின், சென்சிட்டிவ் ஸ்கின், எல்லா ஸ்கின் உள்ளவங்களும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மாய்ஸ்சரைஸாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு கிளிசரின் இருக்கிறதுனால ஃபேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா பேர் சோப்பு மாதிரியே இருக்குங்க. கிளிசரின் சோப்பு, எல்லா கிளிசரின் சோப்பு இருக்கிற மாதிரி தான் இது இருக்கும். ஆனால் சேம் அப்படியே பேர் சோப்பு மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, வெளியில் எடுத்து பார்க்குறப்ப ஃப்ராக்ரன்ஸ் கூட அப்படியே பேர் சோப்பு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பேர் சோப்பு கரைஞ்சிரும். அதேமாதிரி இதுவுமே சீக்கிரம் கரையக்கூடிய சோப்பு தான். ஆனால் வந்து இதில் 125 கிராம் இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கரையாதுங்க. கொஞ்ச நாள் வரதான் செய்யும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாவே இருக்குங்க. நான் யூஸ் பண்ண வரைக்கும் சூப்பராக இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். தேங்க்யூ.